Hi friends, in this video, statistics learnthu, part 3, normal distribution pathi discuss pannalam. The another name of normal distribution, Gaussian distribution. The author of normal distribution, Tamovier. And the Laplace is also introduced by Tamovier. Definition of normal distribution, a random variable x is said to be normal distribution with a parameter, mean and variance. In a normal distribution having two parameters, the parameters mean and variance. Mean is denoted by mu and variance is denoted by sigma squared. Okay, well, the function is defined by f of x is equal to 1 by sigma square root of 2 pi e power minus 1 by 2 into x minus mu divided by sigma the whole squared, where x is lies between minus infinity to plus infinity, mu is also lies between minus infinity to plus infinity, and the standard deviation is greater than 0. And binomial distribution and Poisson distribution. How to the limiting change of binomial and Poisson distribution. In a normal distribution is a limiting form of binomial distribution as n tends to infinity, where n is nothing but number of trials. If neither p nor q is very small, this is very very important. One more question. And the next one is, in a normal distribution as a limiting form of Poisson distribution, where lambda tends to infinity, where lambda is nothing but mean. The properties of normal distribution, the curve is symmetrical. The curve is symmetrical about x equal to mu. X equal to mu ngura line la the curve is symmetrical irukum. And the next one, height. Height of a normal curve, the normal curve oda height ngiradhu maximum of the mean values. In the mean values la edhu maximum adhu dhaan nammude normal curve oda height a irukum. That is the ordinate divided into two equal parts. In a normal distribution, mean, median, mode are equal. There is only one point of maximum frequency in a normal distribution. That is, maximum values, one values da irukko normal distribution la, one values ingiradhu unimodal. It is bell-shaped. In a normal distribution, bell-shaped. As x increases, the function f of x is also decreases. Okay, well, the function f of p of x maximum is equal to 1 by sigma square root of 2 pi. In the values on the maximum. That is, mean order values on the maximum is 1 by sigma square root of 2 pi. This maximum is f of x is equal to 1 by sigma square root of 2 pi into e power minus 1 by 2 into x minus mu divided by sigma the whole square. So, x increases na maximum level increases aagum. Appa maximum na x equal to mu aarukum. X equal to mu rendu equal a irunchuna idu fulla 0 aayirum. E power 0 1 nu irukum. Appa f of x is equal to 1 by sigma square root of 2 pi into e power 0 ngiradhu 1 a irukum. Appa inda values la dhaan and the function maximum a irukum. Inda one words kuda kekkalam. And the next one, linear combinations of independent normal variate is also normal variate. Normal variate on the linear combinations written panalam. And the next one, the point of inflections are each at a distance of one standard deviation from the mean. So in the point of inflections enga find out panalam na x equal to mu plus or minus sigma. Mean ko standard deviation ko distance calculate panrada point of inflections. So x equal to mu plus or minus sigma angalada namakku point of inflections kadaikum. And the next one, the curve asymptotic to the baseline. If continuous to approach but never touches the baseline. Does not touches the baseline for the given curve. இது வந்து இந்த curve வந்து இந்த line ஓட touch பண்ணாம இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் asymptotic. And the next one, since this distribution is symmetrical, the moment coefficients of skewness beta 1 equal to 0 and beta 2 equal to 3. This is one word question. Beta 1 equal to 0 y irukkumbodhu distribution vandu symmetric a irukum. Beta 2 equal to 3 y irukkumbodhu mesocortesic a irukum. So cortices values eppadi calculate pannanum, comma 1 equal to square root of beta 1. So beta 1 value 0 nu substitute pannumbodhu comma 1 0 y irukum. Comma 2 is equal to beta 2 minus 3 nu theriyum. So beta 2 value 3 nu substitute pannumbodhu comma 2 oda values um 0 y irukum. Next one, constant of normal distribution. So normal distribution oda constant values ella find out pannalam. So mu 2 ngiradhu variance, mu 2 equal to sigma square, third movement mu 3 equal to 0, fourth movement 3 sigma power 4.
ஸோ பீட்டா ஒன் ஸ்க்யூனஸ் கால்குலேட் பண்ணலாம். ஸோ ஸ்க்யூனஸ் பீட்டா ஒன் ஈக்குவல் டு மீ த்ரீ ஸ்கொயர் டிவைட் பை மீ டூ க்யூப். ஸோ வேல்யூஸை சப்ஸ்டிட் பண்ண வந்தீங்கன்னா மீ த்ரீயோட வேல்யூ ஜீரோனா ஓவரால் வேல்யூஸும் ஜீரோ ஆகிடும். ஓகே, அப்போ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் ஸ்க்யூனஸ் வந்து ஜீரோவாக இருக்கும். நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் தெர் இஸ் நோ ஸ்க்யூனஸ். அந்த பீட்டா டூ ஈக்குவல் டு மீ ஃபோர் டிவைட் பை மீ டூ ஸ்கொயர்ட். ஸோ மீ ஃபோரோட வேல்யூ த்ரீ சிக்மா பவர் ஃபோர் டிவைடட் பை மீட்டோட வேல்யூ சிக்மா ஸ்கொயர். ஸோ அதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா மீ சிக்மா பவர் ஃபோர். ஸோ ரெண்டே கேன்சல் ஆகிட்டுனா பீட்டா டூ ஈக்குவல் டு த்ரீ. தெர்ஃபார் பீட்டா டூ ஈக்குவல் டு த்ரீனா மீசோகோட்டசிக். அந்த ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வ், ஸோ ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வோட நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்னா மீன் அண்டு வேரியன்ஸ்னு எடுத்துக்குவோம். ஸோ இங்கே நார்மல் ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வில் மீனோட வேல்யூஸ் ஜீரோ அண்ட் வேரியன்ஸோட வேல்யூஸ் ஒன்று. ஸ்டாண்டர்ட் டிவியேஷனும் ஒன்றாக தான் இருக்கும், வேரியன்ஸோட வேல்யூஸும் ஒன்றாக தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வை எப்படி டிஃபைன் பண்ணுவோம்னா இஜட் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் மியூ டிவைடட் பை சிக்மா. மியூங்கிறது மீன், சிக்மாங்கிறது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். அண்டு ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வில் ஜீரோ கமா ஒன்னு, மீனோட வேல்யூ ஜீரோ வேரியன்ஸோட வேல்யூஸ் ஒன்னு எடுத்துக்கிடுவோம். ஓகே, அண்ட் ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ரெண்டு டைப்பை டிஃபைன் பண்ணுவோம். பிடிஎஃப் ஒன்று, ப்ராபபிலிட்டி இன்டகரல் வேல்யூஸ் என்னென்னு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இங்கே ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷனில் சிக்மாவோட வேல்யூஸ் ஒன்று, மியூவோட வேல்யூஸ் ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பை ஆஃப் இஜட் ஜிக்கோ டு ஒன் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ பை இ பவர் மைனஸ் இஜட் ஸ்கொயர் டிவைடட் பை டூ. தட் இஸ் நம்மளுடைய ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கணும்னா ஃபோஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை சிக்மா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ பை இன்ட்டு இ பவர் மைனஸ் ஒன் பை டூ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மியூ டிவைடட் பை சிக்மா தான் ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும். ஓகேவா, இங்கே ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன் சிக்மாவோட வேல்யூஸு ஒன்று. ஸோ இங்கே ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு இதனுடைய ஓவரால் வேல்யூஸை நான் இஜட்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ இஜட்னு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஒன் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ பை பவர் மைனஸ் ஒன் பை டூ இன்ட்டு இதனுடைய ஓவரால் வேல்யூஸ் இஜட் ஸ்கொயர்னு ரிட்டர்ன் பண்ணுவோம். வேறு இஜட் இஸ் லைஸ் பிட்வீன் மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டி. ஸோ இங்கே டினோட் பண்ணுற ஃபங்க்ஷன் பை ஆஃப் இஜட்னு டினோட் பண்ணுவோம். அந்த ப்ராபபிலிட்டி இன்டகரல், இன்டகரலில் கொடுத்துருக்கான கண்டினியூஸில் கொடுத்துருந்தாங்கன்னா வேல்யூஸ் எப்படி, டென்சிட்டினா ஃபைனைட்டாக இருக்கும். ஸோ இன்டகரலில் எப்படி ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுவோம்னா ஒன் பை இதே வேல்யூஸ் தான், ஒன் பை ரூட் ஆஃப் டூ பை, சிக்மாவோட வேல்யூஸ் ஒன்றுன்னு ஆகிடும். அதனால் ரூட் ஆஃப் டூ பை இன்டகரல் ஜீரோ டு இஜட் இ பவர் மைனஸ் இஜட் ஸ்கொயர் டிவைடட் பை டூ இன்ட்டு டி இஜட். ஒரு இன்டகரல் எக்ஸிஸ்ட் ஆகும் இங்கே. ஓகேவா, இந்த நெக்ஸ்ட்டு டோட்டல் ஏரியா ஆஃப் அ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ். ஸோ இந்த நார்மல் ப்ராபபிலிட்டி கர்வோடைய டோட்டல் ஏரியா என்னவாக இருக்கும்னா ஒன்னாக இருக்கும். ஓகே, ஸோ தட் இஸ் இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய டோட்டல் வேல்யூஸ் இதிலிருந்து இது வரைக்கும் உள்ள டோட்டல் வேல்யூஸ் ஒன்னாக இருக்கும். இதுதான் சிம்மெட்ரிக்கல். அப்போ டோட்டல் வேல்யூஸ் ஒன்றுனா இன் திஸ் பார்ட் இஸ் டிவைடட் இன்டு டூ ஈக்குவல் பார்ட்ஸ் மீனிங்ஸ் இன் திஸ் வேல்யூ இஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இன் இஸ் ஆல்சோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டோட்டல் வேல்யூஸ் ஈக்குவல் டு ஒன்னுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரியே நம்ம ஏரியா நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா மைனஸ் இன்ஃபைனைட்டி டு ப்ளஸ் இன்ஃபைனைட் எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டி எஃப் ஆஃப் எக்ஸோடைய ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணி இதனுடைய டோட்டல் வேல்யூஸ் ஈக்குவல் டு ஒன்னுன்னு வச்சு ஒரு ஃபங்க்ஷனோட வேல்யூஸை கால்குலேட் பண்ணலாம். ஓகேவா, ஸோ இதை செமியாக நான் டிவைட் பண்ணுறேன். தட் இஸ் மைனஸ் இன்ஃபினிட்டி டு ஜீரோ இதனுடைய வேல்யூஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான். ஜீரோ டு இன்ஃபைனைட் இதனுடைய வேல்யூஸும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான். ஸோ இந்த மாதிரி செமியாக டிவைட் பண்ணியோட வேல்யூஸ் நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஸோ இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் எம்ஜிஎஃப் எப்படி டிஃபைன் பண்ணியிருப்பாங்க? ஸோ எம்ஜிஎஃப் இம்பார்ட்டன்ஸ் ஒன்று, எல்லா டிஸ்ட்ரிபியூஷன்லேயுமே எம்ஜிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ எம்ஜிஎஃப் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் எம்எக்ஸ் ஆஃப் டி இஸ் ஈக்குவல் டு இன்டகிரல் மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டி இ பவர் டிஎக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ். ஸோ இதை வேல்யூஸ் எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ணிங்கன்னா இதனுடைய வேல்யூஸ் நமக்கு என்ன கிடைக்கும்னா இ பவர் மியூ டி ப்ளஸ் டி ஸ்கொயர்ட் சிக்மா ஸ்கொயர் டிவைடட் பை டூங்கிற ஒரு வேல்யூஸ் தான் நமக்கு ரெக்கார்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனோட எம்ஜிஎஃபாக இருக்கும். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் இஸ் டினோட்டட் பை பை எக்ஸ் ஆஃப் டி இஸ் ஈக்குவல் டு இன் அ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் டி ரீப்ளேஸ் டு ஐடி. ஸோ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் எம்எக்ஸ் ஆஃப் டியில் டி ரீப்ளேஸ் டு ஐடின்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா டு கன்வெர்ட் த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபங்க்ஷன். ஸோ டி ரிமூவ் பண்ணிவிட்டு ஐடி சப்ஸ்டியூட் பண்ணால் இ பவர் மியூ ஐடி மைனஸ் டி ஸ்கொயர்ட். டிக்கு பல ஐடி சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஐ ஸ்கொயர்ட் டி ஸ்கொயர்டுன்னு இருக்கும். தட் இஸ் ஐ ஸ்கொயர்ட் டி ஸ்கொயர்னு இருக்கும். ஐ ஸ்கொயரோட வேல்யூஸ் மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் டி ஸ்கொயர்ட் சிக்மா ஸ்கொயர் டிவைடட் பை டூன்னு இருக்கும். ஓகேவா, ஸோ கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபங்க்ஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன் அனதர் ஒன் இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட் கொஸ்டின்,
If x and y are independent and random variables with distribution, normal distribution of mu 1, comma sigma 1 squared, mu 1 ingrathu mean, sigma 1 squared ingrathu variance, and another one normal distribution, mu 2, comma sigma 2 squared, respectively. Okay, va? So x ingrathu idha mean pannu, y ingrathu indha independent variables mean pannu. So u ingra oru function eduthukrom, x plus y, x ay y rendu independent add pannrom. So sum of two independent normal variate is also normal variate. ரெண்டு இண்டிபெண்ட் நார்மல் வேரியட் எடுத்து அதை ரெண்டையும் சம் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக அது நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனாக தான் இருக்கும். தட் இஸ் என் ஆஃப் மீனையும் மீனையும் ஆட் பண்ணணும். ஸோ மீ ஒன் ப்ளஸ் மீ டூ அண்ட் வேரியன்ஸை வேரியன்ஸை ஆட் பண்ணிங்கன்னா சிக்மா ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்மா டூ ஸ்கொயர். ஓகே, அண்ட் அனதர் ஒன், ஒரு ஃபங்க்ஷன் எக்ஸ் மைனஸ் ஒய், எக்ஸுங்கிறது ஒரு இண்டிபெண்ட் நார்மல் வேரியட், ஒய்ங்கிறது அனதர் ஒன் இண்டிபெண்ட் நார்மல், இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா நார்மல் வேரியட்டாக இருக்கும். பட் சப்ராக்ஷன் வேரியன்ஸ் மட்டும் நமக்கு செப்ரேட் டிஃப்ரென்ஸில் இருக்காது. தட் இஸ் மீன் வந்து செப்ரேட் ஆகும், டிஃப்ரென்ஸ் ஆகும், வேரியன்ஸை வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் பண்ண முடியாது, அது அடிஷனில் தான் இருக்கும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட் க்வெஸ்சன் இது. மீன் டிவியேஷன் அபவுட் மீன், ஸோ மீன் டிவியேஷன்ஸ் ஈக்குவல் டு 4.5 டைம்ஸ் ஆஃப் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், ஆர் த மீன் டிவியேஷன் இஸ் 0.7979 ஆஃப் த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ் கூட கேட்கலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன் குவார்டல் டிவியேஷன்ஸை எப்படி எழுதலாம், 2/3 இன்ட்டு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எழுதலாம். ஸோ குவார்டல் டிவியேஷனுங்கிறது Q3 மைனஸ் Q1 டிவைடட் பை 2. இதனுடைய டெசிமல்ஸை கால்குலேட் பண்ணிங்கன்னா 0.6745 இன்ட்டு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எழுதலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரேஷியோஸ். குவார்டல் டிவியேஷன், மீன் டிவியேஷன், ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுக்கும் ஒன்றுத்துக்கு எப்படி ரேஷியோ கால்குலேட் பண்ணுறது. ஸோ 2, 3, 4, 5, 1 வச்சுக்கோங்க, மறந்துடுச்சுண்ணா. ஓகேவா? ஸோ குவார்டல், மீன், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் 2/3 இன்ட்டு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். அந்த நெக்ஸ்ட் ஒன் 4/5 இன்ட்டு சிக்மா, இங்கே ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை சிக்மான்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்து இதை இப்படியும் கேட்கலாம். ரேஷியோஸ் மட்டும் கொடுத்துட்டு 10, 12, 15, 10ங்கிறது குவார்டல் டிவியேஷன், 12ங்கிறது மீன் டிவியேஷன், இந்த நெக்ஸ்ட் ஒன் 15ங்கிறது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ். ஸோ இதுக்கெல்லாம் எல்சிஎம் வந்து 15, இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்ட்டு 15 பண்ணிங்கன்னா நமக்கு லோயஸ்ட் டம் கால்குலேட் பண்ணும்போது 2 × 15 / 3 இன்ட்டு சிக்மான்னு இருக்கும். ஸோ 3 × 15 5 டைம்ஸ் போகும். ஸோ 2 × 5 = 10 சிக்மான்னு இருக்கும். ஸோ இங்கே 15 இன்ட்டு பண்ணிங்கன்னா 5 × 3 = 15, ஸோ 4 × 3 = 12 சிக்மான்னு இருக்கும், இன்ட்டு 15 சிக்மான்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இதனுடைய வேல்யூஸ் ரேஷியோவில் இதனுடைய டோட்டல் ரேஷியோ வந்து 10:12:15. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட் க்வெஸ்சன். த ஃபஸ்ட்டு ப்ராப்ளம்ஸ், த மேக்ஸிமம் ஆர்டினேட் ஆஃப் அ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் இஸ், ஒரு நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனுடைய மேக்ஸிமம் ஆர்டினேட்டோட வேல்யூஸ் என்னென்னு கால்குலேட் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் ஆர்டினேட்டுங்கிறது எக்ஸ் ஈக்குவல் டு மியூவில் தான் நமக்கு மேக்ஸிமம் ஹைட்டு கிடைக்கும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு மியூன்னு நம்மளுடைய ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா f(x) இஸ் ஈக்குவல் டு 1/ சிக்மா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2π இன்ட்டு e-−1/2 இன்ட்டு x−μ/2 த சிக்மா த ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும். e−1/2 x−μ/σ2 இருக்கும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு மியூன்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா இது ஓவரால் வேல்யூஸு 0 ஆகிடும். ஸோ எக்ஸ்போனன்ஷியல் பவர் 0 வேல்யூஸ் 1 ஆகிடும். ஸோ இதனுடைய ஓவரால் வேல்யூஸ் 1, இந்த பேலன்ஸ் 1/σ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2πங்கிறத நம்மளுடைய மேக்ஸிமம் ஆர்டினேட் வேல்யூஸ். ஓகேவா? அந்த நெக்ஸ்ட் ஒன், இந்த 3σ வேல்யூஸ் அசோசியேட் வித் த ரேண்டம் வேரியபிள்ஸ் எக்ஸ் வித் த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் இம்ப்ளைஸ் த ப்ராபபிலிட்டி ஃபார் எக்ஸ் பிட்வீன் −3σ அண்ட் +3σ இஸ் டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு நார்மல் கர்வோடைய வேல்யூஸு −3σ to +3σ லை ஆச்சுன்னா நம்மளுடைய இதோட வேல்யூ ஃபங்க்ஷன் லை ஆச்சுன்னா 0.9973 இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய வேல்யூஸு, ஆல்ரெடி நம்ம டயக்ராமில் பார்த்துருக்கோம். அப்போ நம்மளுடைய ஆன்சர் என்னவா இருக்கும், 0.99னா 4th ஆப்ஷன் தான் நம்மளுடைய கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். 3 to −3 +3 to −3 லை ஆச்சுன்னா. அந்த நெக்ஸ்ட் ஒன், ஏரியா ஆஃப் த ஸ்டாண்டர்ட் நார்மல் கர்வ் பிட்வீன் −∞ and 0 இஸ் டேஸ். இதனுடைய ஏரியா என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு நார்மல் கர்வில் −∞ இங்கே இருக்கும், z = 0 0ங்கிறது நம்ம சிமெட்ரிக்கில் இருக்கும். ஸோ இதனுடைய ஏரியா என்னதுன்னா இது சிமெட்ரிக்கா? அப்போ டோட்டல் வேல்யூஸ் 1,
இது சிமெட்ரிக்காக இருந்துச்சு, இதனுடைய வேல்யூ 0.5னா இதனுடைய வேல்யூஸும் 0.5. ஸோ ஏரியா நெகட்டிவ்ல நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. ஸோ ஏரியோட வேல்யூஸ் வெறும் 0.5 தான் எடுத்துக்கிறோம். இதுதான் நம்மளுடைய ஏரியாவோட வேல்யூஸாக இருக்கும். அந்த நெக்ஸ்ட் ஒன், த ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஃபார் த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் இன் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் ஆஃப் மைனஸ் இன்ஃபினிட்டி லெஸ் தன் இஜட் லெஸ் தன் இன்ஃபினிட்டி, இதனுடைய வேல்யூஸ் என்னென்னு கேட்குறாங்க. ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனுடைய வேல்யூஸ் என்னென்னு, ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னு கேட்குறாங்க. ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன், ஸோ ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷனில் ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் இஜட் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் மியூ டிவைட் பை சிக்மான்னு எடுப்போம். அப்புறம் நம்முடைய ஃபங்க்ஷன்ஸ் எப்படி அரேஞ்ச் பண்ணுவோம்னா, ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் பை ஆஃப் இஜட்னு எடுப்போம். ஸோ பை ஆஃப் இஜட் ஈக்குவல் டு 1/σ எடுப்போம். ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் சிக்மாவோட வேல்யூஸ் 1னு இருக்கும். அப்போ இங்கே சிக்மாவோட வேல்யூஸ் 1னு வந்துடும். பேலன்ஸஸ் √2π, சிக்மாவோட வேல்யூஸ் 1, e−1/2 இஜெட் மைனஸ் மியூ டிவைட் பை சிக்மா தான் ஹோல் ஸ்கொயர்னு எடுப்போம். ஸோ இதை வந்து நம்ம டோட்டலாக இஜெட்னு டினோட் பண்ணுறதுனால இந்த இடத்துல இஜெட் ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? அப்போ நம்மளுடைய ஃபங்க்ஷன் என்னவா இருக்கும்? பை ஆஃப் இஜெட் 1/√2π e−z²/2 தான் நம்மளுடைய ரெக்கியோட ஆன்சராக இருக்கும். தட் இஸ் ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனுடைய ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன் பை ஆஃப் இஜெட்னு டினோட் பண்ணுவோம், 1/√2π e−z²/2 இருக்கும் ஆன்சர். ஃபார் த ரேண்டம் வேரியபிள் which is normally distributed with mean 50, p of x less than 60 equal to 4/5, then p of 50 less than x less than 60 is equal to what? So given mu equal to 50, the solution of this problem mean mu equal to 50 and p of x less than 60 equal to 4/5. The required limit is, the curve is minus infinity to plus infinity, mu equal to 50. x ஈக்குவல் டு மீனு நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனில் டினோட் பண்ணுவோம், x ஈக்குவல் டு மியூ. ஸோ x ஈக்குவல் டு மியூனா x ஈக்குவல் டு 50, மியூட வேல்யூஸ் 50னா. ஸோ இங்கே தான் நமக்கு ஆரிஜின் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி. நெக்ஸ்ட்டு x இஸ் லெஸ் தென் 60. ஸோ x இஸ் லெஸ் தென் 60னா நோ த வேல்யூ இஸ், இங்கே தான் 15 இருக்கும், இது 50னா இதனுடைய வேல்யூஸு 60 இருக்கும். ஸோ 50 to 60 வேல்யூஸ் தான் நமக்கு க்வெஸ்சனில் கேட்டிருக்காங்க. 50 to 60 வேல்யூஸ் தான் நமக்கு க்வெஸ்சனில் கேட்டிருக்காங்க. தட் இஸ் லிமிட் 50 to 60 இன்டு f(x) dx. ஸோ நெக்ஸ்ட்டு 60 லெஸ் தென், அப்போ 60 லெஸ் தென் வேல்யூஸ் எல்லாம் நமக்கு 4/5. 60 மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் உள்ள வேல்யூஸு 4/5. ஸோ இந்த டோட்டல் வேல்யூஸிலிருந்து இந்த வேல்யூஸை சப்ராக்ட் பண்ணிட்டா ரிமைனிங் வேல்யூஸ் நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ மைனஸ் இன்ஃபினிட்டி டு 50 வரைக்கும் உள்ள வேல்யூஸ் 0, இதனுடைய வேல்யூ 0.5னு நமக்கு தெரியும். இந்த டோட்டல் வேல்யூஸ் தெரியும், இதனுடைய ஓவரால்ஸ் வேல்யூஸ் தெரியும். இந்த போர்ஷனோட வேல்யூஸ் இந்த ஓவராலிருந்து இந்த போட்டை மைனஸ் பண்ணி எடுத்துட்டால் ரிமைனிங்ஸ் இந்த வேல்யூஸ் கால்குலேட் பண்ணிடலாம். எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணலான்னு பாருங்கள். ஸோ மைனஸ் இன்ஃபினிட்டி டு 60 f(x) dx மைனஸ் இன்டகரல் மைனஸ் இன்ஃபினிட்டி டு 50 f(x) dx இஸ் ஈக்குவல் டு மைனஸ் இன்ஃபினிட்டி டு 60. 60 கிவன் வேல்யூஸ் 4/5. ஸோ 4/5 மைனஸ் மைனஸ் இன்ஃபினிட்டி டு 50. மைனஸ் இன்ஃபினிட்டி டு 50 ஆரிஜின் செமி வேல்யூஸ் 0.5. ஸோ 0.5. ஸோ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 4/5 மைனஸ் 0.5னா 1/2. ஸோ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 4 × 8 கிராஸ் மல்டிப்ளிகேஷன் மைனஸ் 5/10 ஈக்குவல் டு 3/10. தேர்ஃபோர் த ரெக்யூர்ட் ஆன்சர் இஸ் 3/10 தான் நம்மளுடைய ரெக்யூர்ட் ஆன்சராக இருக்கும். அந்த நெக்ஸ்ட் ஒன், ஃபைண்ட் த மீன் அண்ட் வேரியன்ஸ் ஆஃப் அ நார்மல் வேரியட் வித் ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன் இஸ் கிவன், தட் இஸ் f(x) ஈக்குவல் டு 1/√8 பை e மைனஸ் ஆஃப் x²-2x+1/8. ஸோ வாட் இஸ் அ மீன் அண்ட் வேரியன்ஸ்? இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் மீன் இஸ் மியூ அண்ட் வேரியன்ஸ் இஸ் சிக்மா ஸ்கொயர். ஸோ மியூவோட வேல்யூஸ் என்னது, சிக்மாவோட வேல்யூஸ் என்னென்னு கால்குலேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ கிவன் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனோடைய நம்மளுடைய கிவன் ஃபங்க்ஷன் f(x) இஸ் ஈக்குவல் டு 1/σ²√2π e−1/2 × x−μ/σ² தான் ஹோல் ஸ்கொயர். இது நம்மளுடைய ரெக்யர்டு ஃபங்க்ஷன்ஸ்.
So, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி மியூவோட வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும், ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட வேரியன்ஸோட வேல்யூஸ் என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ வேரியன்ஸுங்கிறது சிக்மா. ஓகே, அப்போ இங்கே இந்த இதே ரெண்டையும் கம்பேர் பண்ணாவே நம்ம சிக்மாவோட வேல்யூஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆல்ரெடி இல்லைன்னா இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி சிக்மா மியூவோட வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ்போனன்சியல் பாட்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே நம்மளுடைய எக்ஸ்போனன்சியல் பாட் நவ் இந்த எக்ஸ்போனன்சியல் பாட் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் டிவைடட் பை எயிட்னு இருக்குது. ஹியர் த எக்ஸ்போனன்சியல் பாட் இஸ் மைனஸ் ஒன் பை டூ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மியூ டிவைடட் பை சிக்மா அதை ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ இதை ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணி இப்போ மைனஸ் ஒன் பை டூ பாட் இங்கே நான் மூவ் பண்ணுறேன். ஸோ மைனஸ் ஒன் பை டூ மூவ் பண்ணுறதுக்கு இன் தீஸ் வேல்யூஸை எயிட் இஸ் ரிட்டன் டூ டூ இன்ட்டு டூ இன்ட்டு டூனா. ஸோ இதிலேருந்து ஒரு பாட்டை நான் இங்கே ரிட்டன் பண்ணிட்டேன்னா மைனஸ் ஒன் பை டூன்னு இருக்கும். அப்போ பேலன்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் டிவைடட் பை ஃபோருங்கிற பாட்டு இருக்கும். ஜீக்வல் டு மைனஸ் ஒன் பை டூ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மியூ டிவைடட் பை சிக்மா தான் ஹோல் ஸ்கொயர். இப்போ எனக்கு ஓவரால் ஸ்கொயர் இந்த பாட்டு இருக்குது. ஓகே, ஓவரால் ஸ்கொயரில் இருக்கணும் இந்த வேல்யூஸ். ஸோ மைனஸ் ஒன் பை டூங்கிறது இதையும் ஸ்கொயர் நம்பர் இதுவும் ஸ்கொயர் நம்பராக கன்ஃபர்ம் பண்ணலாம். அப்போ இதை நான் என்னென்னு ரிட்டர்ன் பண்ணலாம், டூ ஸ்கொயர்னு எழுதலாம். டூ ஸ்கொயர் ஃபோர்னு வந்துடும். அப்போ நியூமரேட்டர் எப்படி ரிட்டர்ன் பண்ணலாம்னு பாருங்கள். ஏ மைனஸ் பி ஃபார்மெட்டில் இருக்கா பாருங்கள், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி, தட் இஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று த ஹோல் ஸ்கொயர். இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே மைனஸ் தான் வரும். இப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏபிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ இது ஓவரால் ஸ்கொயர். அப்போ இதுவும் ஸ்கொயர் இதுவும் ஸ்கொயர் இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. இஸ் ஈக்வல் டு மைனஸ் ஒன் பை டூ எக்ஸ் மைனஸ் மியூ டிவைடட் பை சிக்மா த ஹோல் ஸ்கொயர் ஃபார்மெட்டில் இருக்குது. இப்போ கம்பேர் பண்ணுங்கள், மைனஸ் ஒன் பை டூ மைனஸ் ஒன் பை டூ. சிக்மா இருக்கிற இடத்துல டூ இருக்கா, இப்போ சிக்மா ஈக்குவல் டு டூ. அந்த நெக்ஸ்ட் மியூ இருக்கிற இடத்துல ஒன்னுங்கிற டேர்ம்ஸ் இருக்குது. அப்போ மியூ ஈக்குவல் டு ஒன்று. தேர்ஃபோர் நம்மளுடைய க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்க, வேரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்மாங்கிறது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ். சிக்மா ஈக்குவல் டு டூ, மியூ ஈக்குவல் டு ஒன்று. கம்பேர் பண்ணிங்கன்னா சிக்மா டூ மியூவோட வேல்யூஸ் ஒன்றா இருக்கும். மீனுங்கிறது மியூ ஒன்று. நெக்ஸ்ட்டு வேரியன்ஸ் தான் க்வெஸ்சனில் கேட்டிருக்காங்க. ஸோ வேரியன்ஸை சிக்மா ஸ்கொயருன்னு டினோட் பண்ணுவோம். இங்கே சிக்மாங்கிறது டூ. ஸோ சிக்மாவை ஸ்கொயர் பண்ணி டூவை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஃபோர். தட் மீன் கமா வேரியன்ஸ் இஸ் ஒன் கமா ஃபோர். நவ் த ரெக்யூர்ட் ஆன்சர் இஸ் செகண்ட் ஒன் ஒன் கமா ஃபோர்.